ஓம் சாந்தி. 27/2/1996. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். இன்றைக்கு தலைப்பு அப்பா என்ன கொடுத்துருக்காருன்னா, உண்மையின் அஸ்திவாரம் தூய்மை, மேலும் அதன் அடையாளம் நடத்தை மற்றும் முகத்தில் தெய்வீகத்தன்மை அப்படின்றார். இன்று உண்மையான தந்தை, உண்மையான ஆசிரியர், உண்மையான குரு தனது நாலா பக்கத்திலும் உள்ள சத்தியத்தன்மையின் சக்தி சுரூபத்தில் இருக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். சத்திய தன்மையின் அஸ்திவாரம் தூய்மையாகும். அந்த சத்தியத்தான் சொல்ற இல்லையா, அதுக்கு தூய்மை தான் அஸ்திவாரன்றார். மேலும் சத்தியத்தன்மையின் நடைமுறை நிரூபணம் முகம் மற்றும் நடத்தையில் தென்படும். உலகத்தில் பலவிதமான ஆத்மாக்கள் தன்னை சத்தியவான் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் மற்றும் அவ்வாறே புரிந்தும் கொள்கிறார்கள். ஆனால் சம்பூர்ண சத்தியம் என்பது தூய்மையின் ஆதாரத்தில் இருக்கிறது. தூய்மை இல்லை என்றால் சதா சத்தியத்தன்மையில் இருக்க முடியாது. எனவே உங்களுடைய அஸ்திவாரம் என்னவாக இருக்கிறது? தூய்மை. எனவே தூய்மையின் ஆதாரத்தில் சத்தியத்தின் சொரூபம் இயல்பாக மற்றும் எளிதாக எப்பொழுதும் இருக்கும். சத்தியத்தன்மை என்பது உண்மை பேசுவதினாலும் உண்மையை மட்டும் செய்வதினாலும் மட்டும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அனைத்தையும் விட முதன்மையான சத்தியத்தன்மை என்பது அதன் மூலம் உங்களுக்கு தூய்மை மற்றும் சத்தியத்தின் சக்தி வந்துவிடும். எனவே முதலாவது விஷயம் தனது சத்திய சுரூபத்தை தெரிந்து கொள்வதாகும். நான் ஆத்மா என்ற சத்திய சுரூபத்தை முதலில் தெரிந்திருக்கவில்லை. ஆனால் முதலாவது சத்தியம் தனது சுரூபத்தை தெரிந்து கொள்வது. முதல்ல நம்ம எதை தெரிஞ்சுக்கணும்? நம்முடைய சத்தியத்தாவிட, அதாவது சத்தியத்தாவினுடைய சொரூபத்தை தெரிஞ்சுக்கணுன்றார். நான் இன்னாராக இருக்கிறேன், இவ்வாறாக இருக்கின்றேன் என்பது போன்ற உடல் ரீதியான கணக்கில் பார்த்தால் இதுதான் சத்தியமானதாக இருந்தது. சத்திய சொரூபம் என்பது முதலில் சுயத்தின் சொரூபம் மற்றும் பாபாவின் உண்மையான அறிமுகத்தை தெரிந்து கொள்வது. நல்ல முறையில் தனது சத்திய சொரூபம் மற்றும் பாபாவின் சத்திய சொரூபத்தை தெரிந்து கொண்டீர்களா? மூன்றாவது விஷயம், இந்த சிருஷ்டி சக்கரத்தையும் உண்மையான சொரூபத்தில் தெரிந்து கொள்வது. இந்த சக்கரம் என்னவாக இருக்கிறது? மேலும் இந்த நாடகத்தில் எனது நடிப்பு என்னவாக இருக்கிறது? எனவே தனது நடிப்பை நல்ல முறையில் தெளிவான ரூபத்தில் தெரிந்து கொண்டீர்களா? உங்களுடைய நடிப்பு நன்றாக இருக்கிறதல்லவா? அனைத்தையும் விட நல்ல நடிப்பு இந்த சங்கம யுகத்தினுடையதாக இருக்கிறது. இந்த சங்கம யுகம்தான் சிறந்ததிலும் சிரேஷ்டமானது என்றார் அப்பா. ஆனால் உங்களுடைய தேவ நிலையில் இருக்கும் ஆத்மாவின் நடிப்பும் கூட உலகத்தில் முழு சக்கரத்தில் இருக்கும் அதாவது முழு சக்கரத்தில் இருக்கும் ஆத்மாக்களை விட உயர்ந்ததாக இருக்கும். இந்த தெய்வாத்மாவுடைய தர்ம ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, மகான் ஆத்மாக்களின் நடிப்பை நடித்தாலும் கூட அந்த ஆத்மாக்களின் உடல் மற்றும் ஆத்மா இரண்டுமே தூய்மையான நிலையில் இல்லை. மேலும் தேவ ஆத்மாக்களின் உடல் மற்றும் ஆத்மா இரண்டுமே தூய்மையானதாக இருக்கிறது. அவ்வாறு முழு கல்பத்தில் வேறு எந்த ஒரு ஆத்மாவும் இருப்பதில்லை. எனவே தூய்மையின் அஸ்திவாரத்தில் உங்களை தவிர வேறு எந்த ஒரு ஆத்மாவும் உயர்ந்தவர்கள் கிடையாது. அதாவது இந்த பிராமண குழந்தைகளுடைய தூய்மையும் அவங்களுடைய அஸ்திவாரத்திலும் அவங்கள தவிர வேறு யாராலையும் அதை மீட் பண்ண முடியாதுன்றார். அவர்களை விட உயர்ந்தவர்கள் யாரும் கிடையாது. உங்களுக்கு தேவநிலையின் நடிப்பு நினைவில் இருக்கிறதா? பாண்டவர்களுக்கு நினைவு இருக்கிறதா? தேவ ஆத்மாக்களின் தூய்மை இயல்பானதான ரூபத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மகான் ஆத்மாக்களை தூய்மையாக்குகிறார்கள். ஆனால் மிகவும் முயற்சி செய்து இயல்பாக இல்லை, இயற்கையாகவோ இயல்பாக ரூபத்தில் இருப்பதில்லை. மேலும் உங்களுடைய அரை கல்பத்தின் தூய்மையான வாழ்க்கை இயற்கையானதாகவும் இயல்பானதாகவும் இருக்கிறது. மேலும் எந்த விதமான முயற்சியும் தேவைப்படுவதில்லை. இந்த அரை கல்பத்துக்கு எந்த முயற்சியும் தேவையில்லைன்றப்பா. இங்கு செய்யும் முயற்சி அங்கு இயல்பாகவே அமைந்திருக்கும். இந்த சங்கம யுகத்துல நம்ம எவ்வளவு முயற்சி செய்யறோமோ அங்க நமக்கு இயல்பாக வந்துடும். ஏனெனில் அங்கு தூய்மையற்ற தன்மையின் பெயர் அடையாளம் கூட இருக்கவே இருக்காது. தூய்மையற்ற தன்மை என்ன என்பது தெரியாமல் இருந்தோம். ஆகையால் உங்களுடைய தூய்மையின் நடைமுறை சொரூபம் தேவதை, அதாவது தெய்வீக தன்மையாகும். இந்த நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் தன்னை சத்தியவான் என்று புரிந்து கொள்ளட்டும்,
ஆனால் சுயஸ்வரூபத்தின் சத்தியத்தன்மையை தெரிந்து கொள்ளவே இல்லை. அவங்களுடைய சுயஸ்வரூபத்தை தெரிஞ்சிக்கவே இல்லை. அவங்க பாபாவின் சத்திய சுரூபத்தையும் கூட தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். எனவே முழுமையாக சத்திய சுரூபம் என்று சொல்ல முடியாதுன்றார். தன்னை பற்றிய மற்றும் பாபாவை பற்றிய சத்திய சுரூபத்தின் நினைவு இருக்கும் பொழுது தான் அப்படி அந்த ஒரு இது இருக்கும் பொழுதுதான் உங்களிடத்திலும் கூட சத்தியத்தின் சக்தி எப்பொழுதும் இருக்கும். பாபாவை நாம் நினைக்க நினைக்க அவர் எவ்வளோ சத்தியத்தாவா இருக்கிறாருன்னு நினைக்கும் போது நம்முடைய சத்தியத்தின் சக்தி கூட எப்பவுமே நிலைச்சு இருக்கும். அதனால் இயல்பாகவே ஒவ்வொரு எண்ணத்திலும் உங்களுக்குள் உண்மைத்தன்மை இருக்கும். இப்பொழுதும் எப்பொழுதாவது மறந்து விடுகிறீர்கள், உடல் உணர்வில் வந்து விடுகிறீர்கள். எனவே எண்ணத்திலும் சதா சத்தியத்தன்மை சக்தி எவ்வளவு இருக்க வேண்டுமோ, தூய்மையின் சக்தி எவ்வளவு இருக்க வேண்டுமோ அது இருக்காது. சதா வீணானது தான் இருக்கிறதா? எனவே வீணானதை உண்மைத்தன்மை என்று சொல்ல முடியுமா? பொய் பேசவில்லை, ஆனால் ஏன் சத்தியத்தன்மை இருப்பதில்லை? ஒருவேளை யாராவது தன்னை நான் ஒரு பொழுதும் பொய்யே பேசுவது கிடையாது, சதா உண்மையைத்தான் பேசுகிறேன் என்று புரிந்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் எண்ணம், சொல், செயல், சம்பந்தம் மற்றும் தொடர்பு அனைத்திலும் தெய்வீகத்தன்மை அனுபவம் ஆக வேண்டும் என்பதே சத்தியத்தின் மதிப்பீடாகும். வார்த்தைகள் உண்மையாகத்தான் இருக்கிறது, ஆனால் தெய்வீக தன்மையுடன் இருப்பதில்லை. நான் உண்மையைத்தான் பேசுகிறேன், நான் உண்மையைத்தான் பேசுகிறேன் என்று பல முறை சொல்வதை கேட்கிறோம் இல்லையா? நான் எப்பொழுதும் சத்தியமாக இருக்கிறேன், ஆனால் பேச்சில், செயலில் ஒருவேளை தெய்வீகத்தன்மை இல்லை என்றால் மற்றவர்களுக்கு உங்களின் உண்மை உண்மையாக தோன்றாது. இவர்கள் தன்னை நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் இவர்கள் உண்மையானவர்கள் என்று தோன்றவில்லை என்றுதான் புரிந்து கொள்வார்கள். சத்தியத்தை நிரூபணம் செய்ய அவசியமே இல்லை. ஒருவேளை தனது சத்தியத்தன்மையை பிடிவாதத்தோடு நிரூபணம் செய்கிறீர்கள் என்றால் அதில் தெய்வீகத்தன்மை தென்படுவதில்லை. இவ்வாறு செய்வது சாதாரண தன்மையாகும். உலகத்திலும் கூட இப்படித்தான் செய்கிறார்கள். மேலும் பாப் தாதா சத்தியத்திற்கான அடையாளம் ஒரு ஸ்லோகனில் சொல்கிறார். யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்கள் சாகாரத்தில் கூட தென்படுவார்கள். உண்மையானவர்கள் நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள், சதா குஷியில் நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள். எப்பொழுது பிடிவாதத்தோடு நிரூபணம் செய்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் தன்னையோ அல்லது மற்றவர்களின் முகத்தை பார்த்தால் குஷி தென்படாது. சிறிதளவு கவலையும் கூட வருத்தத்தை கொண்டு வந்துவிடும். நடனமாட இயலாது. உண்மையாக இருந்தால் சதா நடனமாடிக்கொண்டே இருப்பார்கள், சதா குஷியில் நடனமாடுவார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை இரவும் பகலும் மிகவும் நன்றாக இருக்கும். மேலும் உண்மையில் சிறிதளவு பொய் கலந்துவிட்டால் அந்த நேரத்தில் வாழ்க்கை அந்த அளவு நன்றாக இருக்காது. எனவே சத்தியத்தின் பொருள் சத்திய சுரூபத்தில் நிலைத்திருந்து எண்ணம், சொல், செயலை செயல்படுத்த வேண்டும். இன்றைய உலகத்தில் உண்மையாக நடப்பது மிகவும் கடினம் என்று மிக தெளிவாக சொல்கிறார்கள். போய் பேச வேண்டி இருக்கிறது. ஆனால் பல நேரங்களில் பல பிரச்சனைகளில் பிராமண ஆத்மாக்களின் வாயிலிருந்து சொல்வதில்லை. ஆனால் சில இடங்களில் தந்திரமாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது என்று உள்ளுக்குள் புரிந்து கொள்கிறார்கள். அதை அவர்கள் பொய் என்று சொல்வதில்லை, புத்திசாலித்தனம் என்று சொல்கிறார்கள். எனவே புத்திசாலித்தனம் என்றால் என்ன? இப்படியெல்லாம் செய்துதான் ஆக வேண்டியிருக்கிறது. எனவே உலகத்தினர் தெளிவாக சொல்கிறார்கள். பிராமணர் ராயலாக பேசுகிறார்கள். எனது உள் உணர்வு அவ்வாறு இல்லை, அப்படி நினைக்கவும் இல்லை. ஆனால் அப்படி செய்ய வேண்டி இருக்கிறது, நடத்த வேண்டி இருக்கிறது அல்லவா? ஆனால் பிரம்ம பாபாவை பாருங்கள், சாகாரத்தில் இருந்தார் அல்லவா? நிராகாரை பற்றி சிந்திக்கும் பொழுது சிவபாபா நிராகாராக இருக்கிறார். மேலும் அவரோ மேலே குதூகலத்துடன் இருக்கிறார். கீழே வந்தால்தான் என்ன நடக்கிறது என்று தெரியும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் பிரம்ம பாபா சாகார ரூபத்தில்
உங்களுடன் இருந்தார், மாணவராகவும் இருந்தார். மேலும் சத்தியத்திற்கும் தூய்மைக்கும் எவ்வளவு எதிர்ப்பு வந்த பொழுதும் மிகவும் சாமர்த்தியமாக நடந்தாரா? தூய்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நேரடியாக சொல்லாமல் தூய்மையாக இருப்பது நல்லது என்று மெதுவாக தெரிவித்தார். நம்மை புரிந்து கொள்ள வைத்தார். ஆனால் பிரம்ம பாபா பயந்தாரா என்ன? சத்தியத்தின் சக்தியை தாரணை செய்வதில் பொறுமை சக்தி அவசியமாக இருக்கிறது. சகித்து கொள்ள வேண்டி இருக்கிறது. தலை வணங்க வேண்டி இருக்கிறது. தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. ஆனால் அது தோல்வி அல்ல, அந்த நேரத்திற்காக தோல்வியாக தோன்றுகிறது. ஆனால் சதா காலத்திற்கு வெற்றியாகும். சத்தியத்தன்மையின் சக்தியோடு இன்று டைமண்ட் ஜூப்ளி கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை தூய்மை மற்றும் சத்தியத்தன்மை இல்லை என்றால் தற்பொழுது உங்களுடைய முகத்திலும் நடத்தையிலும் தென்படக்கூடிய தெய்வீக அனுபவமானது ஏற்படாது. காலாட்படையாக இருந்தாலும் சரி, நம்பர்வாராக இருக்கிறதல்லவா? மகாரதிகளும் கூட இருக்கிறார்கள். பெயரளவில் மகாரதியாக இருப்பதில்லை. ஆனால் யார் உண்மையான மகாரதி என்றால், அதாவது சத்தியத்தின் சக்தியின் மூலம் நடக்கக்கூடிய மகாரதிகள். யார் பிரச்சனைகளை பார்த்து சத்தியத்தன்மையில் இருந்து சிறிதளவு விலகி விடுகிறார்கள். ஒன்றிரண்டு வார்த்தைகள் அப்படி பேசினேன், வேறு எதுவும் செய்யவில்லை என்று சொல்கிறார்கள். மனதிலிருந்து பேசவே இல்லை, வெளியில் சற்று பேசிவிட்டேன் என்றால் இது முழுமையான சத்தியத்தன்மை கிடையாது என்றார். சத்தியத்திற்கு பின்னால் ஒருவேளை பொறுத்து கொள்ள வேண்டி இருக்கிறது என்றால் அது பொறுத்து கொள்வது கிடையாது. நாம் வெளித்தோற்றத்தில் பொறுத்து கொள்வது போன்று இருந்தாலும் உங்களுடைய கணக்கில் அது பொறுத்து கொள்ளும் சக்தி ரூபத்தில் சேமிப்பு ஆகிவிடும். இல்லை என்றால் என்ன நடக்கிறது என்றால், ஒருவேளை பொறுத்து கொள்வதில் பலவீனம் வருகிறது என்றால் அதை அசத்தியத்தின் ஆதரவை அவசியம் பெற வேண்டியிருக்கிறது. எனவே அந்த நேரத்தில் எப்படியோ ஆதரவு கிடைத்துவிட்டது, சரியாகிவிடும் என்று தோன்றும். ஆனால் அவர்களுடைய கணக்கில் பொறுத்து கொள்ளும் சக்தி சேமிப்பு ஆகவே ஆகாது. எனவே நாம் நன்றாக நடந்து கொள்கின்றோம், நான் மிகவும் சாமர்த்தியமாக நடந்து கொள்ள தெரிந்து கொண்டோம் என்று வெளித்தோட்டத்தில் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் ஒருவேளை தனது கணக்கை பார்த்தார்கள் என்றால் சேமிப்பு கணக்கு மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். ஆகையால் சாமர்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டாம். ஒருவர் மற்றவரை பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள். இவர்கள் இப்படி நடந்து கொள்வதனால் தான் இவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது. எப்படின்னா சாமர்த்தியமா நடந்துக்கிறாங்க, அதனால அவங்க நல்ல பெயர் கிடைச்சிடுறது. இவர்கள் மிகவும் முன்னேறி விட்டார்கள், ஆனால் நாம் உண்மையாக நடந்து கொள்கிறோம், அதனால்தான் பின்தங்கி இருக்கிறோம் அப்படி என்று நினைக்கிறார்கள் சிலர். ஆனால் அப்படி இருப்பது பின்தங்கி இருப்பது கிடையாதுன்றார் அப்பா. அவர்கள் தான் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். பாபாவிற்கு முன்னால் முன்னேறி கொண்டே இருக்கிறீர்கள். மேலும் மற்றவர்களுக்கு முன்புதான் பின்தங்கி இருப்பவரை போன்று தோன்றுகிறது. ஆனால் யாருக்கு மதிப்பு அதிகம்? பாபாவிடமா அல்லது ஆத்மாக்களிடமா? பாபாவிடம்தான். எனவே பாபாவின் மனதில் முன்னேறுவது என்றாலே முழு கல்பத்தின் பிராப்தியில் முன்னேறுவதாகும். ஒருவேளை இங்கே முன்னேறுவதில் ஆத்மாக்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம் என்றால் அந்த நேரத்திற்கு மட்டும் உங்களுடைய பெயர் இருக்கும், கௌரவம் கிடைக்கும். சொற்பொழிவு பேசுபவர்களின் பட்டியலில் வருகிறீர்கள், சென்டரை பராமரிக்கும் பெயரிலும் வருகிறீர்கள். ஆனால் முழு கல்பத்தில் பாக்கியத்தின் பட்டியலில் வருவதில்லையே. இவர்களைத்தான் பாப்தாதா சொல்கிறார், முயற்சியின் விதையை போடுகிறோம், மரம் பெரியதாக வளர்கிறது, பழமும் கிடைக்கிறது, ஆனால் பழுக்காத பழத்தை சாப்பிட்டு விட்டோம். நெடுங்காலத்திற்காக பாக்கியத்தின் பலன் முடிந்து போய்விடுகிறது. எனவே குறுகிய காலத்தின் பெயர் புகழ் கௌரவத்தை கற்றுக்கொள்ளாதீர்கள். இங்கு பெயர் இல்லை, ஆனால் பாபாவின் இதயத்தில் நம்பர் முன்னால் பெயர் வந்துவிடுகிறது. ஆகையால் டைமண்ட் ஆக வேண்டும் என்றால் இவை அனைத்தையும் சோதனை செய்யுங்கள். சிறிதளவு கூட ராயல் ரூபத்தின் கரை டைமண்டில் மறைந்திருக்கவில்லை தானே? டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் நம்ம. எனவே சத்தியத்தன்மையின் சக்தியின் மூலம் தெய்வீகத்தன்மையை தாரணை செய்யுங்கள். எதை வேண்டுமானாலும் சகித்து கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் பயப்படாதீர்கள், உண்மை தகுந்த நேரத்தில் நிரூபணம் ஆகிவிடும். சத்தியத்தின் படகு ஆடும் அசையும், ஆனால் மூழ்காது என்று சொல்கிறீர்கள் அல்லவா? நாம் விடுபட்டு போவது இல்லைதானே?
பயமற்றவராக இருங்கள். ஒருவேளை எங்காவது எதிர்நோக்க வேண்டியிருந்தால் பிரம்ம பாபாவின் வாழ்க்கையை முன்னால் வையுங்கள். பிரம்மாவிற்கு முன்னால் உலகத்தின் சூழ்நிலைகளும் இருந்தது, பல குழந்தைகளின் பிரச்சனைகளும் இருந்தது. ஆனால் குழுவில் இருந்து பொறுப்புகளும் இருந்தது. சத்தியத்தின் சக்தியினால் வெற்றி அடைந்தார்கள். குழந்தைகளின் சண்டை சச்சரவுகளை பார்க்காமல் இருந்தாரா என்ன? அனைத்தையும் பார்த்தார். பிரம்மாவிற்கு முன்னால் கூட விதவிதமான சம்ஸ்காரங்கள் உடைய ஆத்மாக்கள் இருந்தார்கள். ஆனால் எத்தனை விதமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட சத்தியத்தன்மையின் மூலம் சுயத்தின் மனநிலையை சம்பூர்ணமாக்கிவிட்டார். எனவே நீங்கள் என்ன ஆக வேண்டும்? தந்திரசாலியாக இல்லைதானே? மிகவும் நன்றாக பேசுகிறார்கள். நான் ஒன்றும் செய்யவில்லை, கொஞ்சம் சாதுரியமாக நடக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் எதுவரை? எனவே பொறுமை சக்தியை தாரணை செய்து அசத்தியத்தை எதிர்கொள்ளுங்கள். அதனுடைய தாக்கத்தில் வராதீர்கள். நாங்கள் மகாரதிகளையும் இப்படித்தான் பார்த்திருக்கிறோம் அல்லவா? மகாரதிகளைத்தான் பின்பற்ற வேண்டுமல்லவா? இப்பொழுது பிரம்ம பாபா அருகாமையில் இல்லை, மகாரதிகள் தான் இருக்கிறார்கள். அதனால் அவர்களை பின்பற்றுகிறோம் என்று பலர் இவ்வாறு புரிந்து கொள்கிறார்கள், நமக்கும் சொல்லவும் செய்கிறார்கள். ஆனால் ஒருவேளை மகாரதிகளும் கூட கலப்படம் செய்கிறார்கள், சாதுரியமாக நடந்து கொள்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் அவர்கள் மகாரதிகளே கிடையாது. அந்த நேரத்தில் கிரகச்சாரத்தில், அதாவது ராகுவின் பிடியில் இருக்கிறார்கள், மாயாவின் பிடியிலும் இருக்கிறார்கள், மகாரதிகளாக அல்ல. ஆகையால் பாபாவை பின்பற்றுங்கள், சகோதர சகோதரிகளை அல்ல என்று தான் பாபாவின் ஸ்லோகன் இருக்கிறதல்லவா? எனவே சாகாரத்தில் செயலாற்றும் பொழுது பிரம்ம பாபாவை முன்னால் வைத்து பின்பற்றுங்கள். அசரீரி ஆவதில் நிராகார பாபாவை பின்பற்றுங்கள். நல்ல நல்ல குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களும் பிரம்ம பாபாவை பின்பற்றுகிறார்கள். எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தந்தையை பின்பற்றுங்கள். உறுதியாக உள்ளீர்களா? அல்லது கொஞ்சம் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் எடுத்துக்கொள்ளலாம், பிறகு எதிர்காலத்தில் பார்த்து கொள்ளலாம், சத்தியுகத்தில் குறைந்த பதவி கிடைக்க போகிறது, அவ்வளவுதானே அப்படி என்று நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா? அதை தான் அப்பா சொல்றார். அது மாதிரி வேண்டான்றார். ஆனால் சுகமாகத்தான் இருக்க போகிறோம் அல்லவா என்று நினைத்து கொள்கிறார்கள். துக்கம் என்பது இல்லை, அனைத்து பிராப்திகளும் இருக்கும். பிரஜைகளுக்கும் பிரஜைகளாக இருந்தாலும் கூட இல்லை என்று எதுவும் இருக்காதல்லவா? எனவே மகிழ்ச்சியாக இருந்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம். ஆனால் இந்த குறுகிய காலத்தின் மகிழ்ச்சி என்பது தண்டனைக்கான பங்காக மாறிவிடும். அதற்கு சம்மதமா? இதுதான் பாபா நம்மளை கேட்கிறாரு. சிறிதளவு தண்டனை பெற போகிறோம், அதை கூட மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளலாம் இல்லை. எனவே 3 விஷயங்களை நினைவில் வையுங்கள்: தூய்மை, சத்தியத்தன்மை மற்றும் தெய்வீகத்தன்மை. அப்படி சாதாரணமான வார்த்தைகள் அல்ல, சாதாரணமான எண்ணங்களும் அல்ல, சாதாரணமான செயலும் அல்ல, தெய்வீகத்தன்மை நிறைந்ததாக இருக்க வேண்டும். தெய்வீகத்தன்மையின் பொருளே தெய்வீக குணங்களின் மூலம் செயலை செய்வது, எண்ணங்களை உருவாக்குவது. அது தெய்வீகத்தன்மையாகும். பாவ செயல் செய்கிறோமா என்ன என்று உலகத்தினர் கேட்கிறார்கள் அல்லவா? எனவே எந்த விகாரத்திற்கு உட்பட்டு செய்யப்படும் செயல் அனைத்து பாவ செயல் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் அல்லவா? அப்படி புரிந்துள்ளீர்கள் அல்லவா? எனவே தெய்வீகத்தன்மை என்றால் தெய்வீக குணத்தின் ஆதாரத்தில் மனம், சொல் மற்றும் செயல் செய்வது. எனவே சத்தியத்தின் மகத்துவத்தை தெரிந்து கொள்வதாகும். ஒரு நொடியில் தன்னை அசரீரியாக மாற்ற முடியுமா? ஏன் நான் அசரீரி ஆத்மா என்ற எண்ணத்தை உருவாக்குகிறேன் என்றால் எவ்வளவு நேரம் ஆகிறது? ஒரு நொடிதான் தேவைப்படுகிறதல்லவா? ஒரு செகண்ட்ல உங்களால் அசரீரியாக முடியுமா? ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு நொடிதான் தேவைப்படுகிறதல்லவா என்று பாபா கேட்கிறார். எனவே நொடியில் அசரீரி ஆவது விடுபட்டவராகவும் பாபாவிற்கு அன்பானவராகவும் இருப்பது. யார் பாபாவுக்கு அன்பாக இருக்கிறாங்களோ அவங்க தான் மற்ற தேக சம்பந்தம் எல்லாத்திலிருந்து விடுபட்டு அசரீரியாக ஆக முடியும். இந்த ட்ரில்லை முழு நாளும் இடையிடையில் செய்து கொண்டே இருங்கள், செய்ய வருகிறதல்லவா? எனவே இப்பொழுது அனைவரும் ஒரு நொடியில் அனைத்தையும் மறந்து ஒரே அடியாக அசரீரியாக மாறிவிடுங்கள். பாப் தாதா 5 நிமிடம் ட்ரில் செய்ய வைத்தார். நல்லது. எல்லாரையுமே, குழந்தைகள் எல்லாரையும் பாப் தாதா என்ன செஞ்சார்? 5 நிமிஷம், ஒரு மணிக்கு 5 நிமிடம் இந்த ட்ரில்லு செய்ய வைத்தார்.
நாலா பக்கத்திலும் உள்ள அனைத்து தூய்மையின் அஸ்திவாரத்தை உறுதியாக வைக்கக்கூடிய சதா சத்தியத்தின் சக்தி மூலம் உலகத்திலும் கூட சத்தியமான யுகம், அதாவது சத்தியத்தின் சக்தியின் வைப்ரேஷனை பரப்பக்கூடிய சதா ஒவ்வொரு நேரம், மனம், வார்த்தை, செயல் மூன்றிலும் தெய்வீகத்தன்மையை தாரணை செய்யக்கூடிய சதா தந்தையை பின்பற்றுவதில் ராயலான பயிற்சி செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். இந்த ட்ரில்லை தினந்தோறும் எந்த அளவு அதிகமாக செய்ய முடியுமோ அந்த அளவு செய்து கொண்டே இருங்கள். 1 நிமிடமாக இருந்தாலும் பரவாயில்லை, 3 நிமிடம், 2 நிமிடம் இல்லை என்றாலும் கூட 1 நிமிடமாவது, அரை நிமிடமாவது இந்த பயிற்சி செய்வதன் மூலம் கடைசி நேரத்தில் அசரீரி ஆவதில் மிகுந்த உதவி கிடைக்கும். ஆக முடியும் அல்லவா? கண்டிப்பாக முடியும். இப்பொழுதே அசரீரி ஆக முடிகிறதா அல்லது யுத்தம் செய்ய வேண்டியுள்ளதா? முயற்சி செய்து செய்து நேரம் ஆகிவிடுகிறதா? நொடியில் ஆகிவிடுகிறீர்களா? பல வேலைகள் இருந்தாலும் ஆக முடிகிறதல்லவா? கடினமாக இல்லை தானே? ஐநா சபையில் அதிகம் ஓடோடு செல்கிறீர்கள் மற்றும் அசரீரி ஆவதற்கான முயற்சி செய்யுங்கள். முடியுமா? ஒருவேளை இந்த பயிற்சி தகுந்த நேரத்தில் செய்தீர்கள் என்றால் அதுவே இயல்பாகிவிடும். சரீர உணர்வில் வருவதற்கு முயற்சி செய்கிறீர்களா என்ன? நான் இன்னாராக இருக்கிறேன் என்பதற்கு முயற்சி செய்கிறீர்களா? இயல்பாக இருக்கிறதல்லவா? எனவே இதுவும் இயல்பாக ஆகிவிட வேண்டும். தேவைப்படும் பொழுது அசரீரி ஆகிவிடுங்கள். தேவைப்படும் பொழுது சரீரத்தில் வாருங்கள். நல்லது. வேலையாக இருந்தால் இந்த சரீரத்தின் ஆதாரத்தில் வாருங்கள். ஆனால் ஆதாரத்தை பெறக்கூடிய நான் ஆத்மாவாக இருக்கிறேன், அதை மறந்து விடாதீர்கள். எப்பொழுதுமே முதலில் நான் ஆத்மா என்ற நிலைக்கு வந்து தான் மற்றதுக்கு மாற முடியும். செய்பவன் அல்ல, செய்ய வைப்பவன். எப்படி மற்றவர்களை வேலை செய்ய வைக்கிறீர்கள் அல்லவா, அந்த நேரத்தில் தனிப்பட்டவன் என்று புரிந்து கொள்கிறீர்கள். அதுபோல சரீரத்தில் காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் கூட செய்ய வைக்கக்கூடிய நான் தனிப்பட்டவன். இந்த பயிற்சியை செய்தால் ஒரு பொழுதும் உடல் உணர்வின் விஷயங்களில் கீழே வரமாட்டீர்கள். நல்லது. இன்றைக்கான வரதானம்: அன்பு கடலில் மூழ்கி என்னுடையது என்ற அழுக்கை முடிக்கக்கூடிய தூய்மையான ஆத்மா ஆகுக அப்படின்னு பாபா ஆசீர்வாதம் கொடுக்கிறார் நமக்கு. அதனுடைய பொருள், யார் சதா அன்பு கடலில் மூழ்கி இருக்கிறார்களோ அவர்களை உலகத்தின் எந்த ஒரு விஷயமும் உணர்வில் இருக்காது. யார் அப்பாவுடைய அன்பு கடலில் மூழ்கி இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு விஷயமும் உணர்வுல இருக்காது. அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் அனைத்து விஷயங்களில் இருந்தும் தானாகவே கடந்து சென்று விடுவார்கள். இவர்கள் எப்பொழுதும் மூழ்கி இருக்கிறார்கள் என்று பக்தர்களை பார்த்து சொல்கிறார்கள். ஆனால் குழந்தைகள் சதா அன்பில் மூழ்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு உலகத்தின் நினைவு, என்னுடையது என்னுடையது என்ற அனைத்தும் முடிந்துவிடும். பலவிதமான என்னுடையது என்ற அழுக்கு முடிந்துவிடும். ஒரே ஒரு பாபா மட்டும்தான் என்னுடையவர் என்றால் அழுக்குத்தன்மை முடிந்துவிடும், ஆத்மாவும் தூய்மையாகிவிடும். ஸ்லோகன்: புத்தியில் ஞான ரத்தினங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்பா கொடுக்கின்ற அந்த ஞான ரத்தினங்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மற்றவர்களையும் உள்வாங்க செய்ய வைப்பதுதான் அன்னப்பறவை ஆக வேண்டும். அதாவது நாம் மட்டும் அப்பா கிட்ட இருந்து ஞானத்தை வாங்கிக்கூடாது, மற்றவங்களையும் வாங்க வைக்கக்கூடிய உண்மையான சேவையை நம்ம செய்யணும். அவங்க தான் அன்னப்பறவையாக நம்ம ஆகணும் அப்படின்றார். ஓம் சாந்தி. இன்றைய முறையில் சில கேள்விகளை பார்க்கலாம். சத்தியத்தன்மையின் அஸ்திவாரம் எதுன்னு கேட்கிறார். அதாவது சத்தியத்தன்மையின் அஸ்திவாரம் தூய்மை ஆகும்னு அப்பா சொல்றாரு. அதுக்கடுத்து இன்னொரு கேள்வி: சத்தியத்தன்மையின் நடைமுறை நிரூபணம் எப்படி தெரியும்? அந்த சத்தியத்தன்மையின் நடைமுறை எப்படி தெரியும்? சத்தியத்தன்மையின் நடைமுறை நிரூபணம் முகம், அவர்களுடைய முகம் மற்றும் நடத்தையில் தென்படும். அடுத்தது, சத்திய சொரூபம் என்பது என்ன அப்படின்னு கேட்கிறாரு. சத்திய சொரூபம், அதாவது சத்தியத்தன்மையின் சொரூபம் எதுன்னா, முதலில் சுயத்தின் சொரூபம் நம்முடைய சொரூபம், மற்றபடி பாபாவின்
உண்மையான அறிமுகத்தை தெரிந்து கொள்வது. முதல்ல நம்முடைய சொரூபத்தை புரியுது. சத்தியம்னா அதுதான். அதுக்கடுத்து பாபாவின் அறிமுகத்தை கண்டு கொள்வது. அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். தேவ ஆத்மாக்களின் உடல் மற்றும் ஆத்மா எந்த நிலையில் உள்ளது? தேவ ஆத்மாக்களின் உடல் மற்றும் ஆத்மா இரண்டுமே தூய்மையானதாக இருக்கிறது. அடுத்து இன்னொரு கேள்வி பார்க்கலாம். யாருக்கு ஒவ்வொரு எண்ணத்திலும் உண்மைத்தன்மை இருக்கும்? தன்னை பற்றிய மற்றும் பாபாவை பற்றிய சத்திய சுரூபத்தின் நினைவு இருக்கும் பொழுதுதான். அதாவது நம்முடைய இது இருக்கணும், பாபாவை பற்றிய சத்திய சுரூபமும் இருக்கணும். உங்களிடத்திலும் கூட சத்தியத்தின் சக்தி இப்பொழுதுமே இருக்கும். அது என்ன? இயல்பாகவே ஒவ்வொரு எண்ணத்திலும் உங்களுக்குள் உண்மைத்தன்மை இருக்கும். அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். எதை உண்மைத்தன்மை என்று சொல்ல முடியும்? சதா வீணானது இருக்கும்போது வீணானதை உண்மைத்தன்மை என்று சொல்ல முடியாது. எப்போ பார்த்தாலும் சும்மா தேவையில்லாத இருந்தால் தான் உண்மை சத்தியம் சொல்ல முடியாதுன்றார். பொய் பேசவில்லை என்றால் ஏன் சத்தியத்தன்மை இருப்பதில்லை? ஒருவேளை யாராவது தன்னை நான் ஒரு பொழுதும் பொய்யே பேசுவது கிடையாது, சதா உண்மையைத்தான் பேசுகிறேன் என்று புரிந்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் எண்ணம், சொல், செயல், சம்பந்தம் மற்றும் தொடர்பு அனைத்திலும் தெய்வீகத்தன்மை அனுபவம் ஆக வேண்டும். அவங்களுக்கு எப்படி இருக்கணும்? அவங்களுடைய எண்ணத்தில், சொல்லில், செயலில், சம்பந்தத்தில், அவர்களுடைய தொடர்பில் எல்லாத்துக்கும் அந்த தெய்வீகத்தன்மை இருக்க வேண்டும் என்பதே சத்தியத்தின் மதிப்பீடாகும். அதுக்கடுத்து கேள்வி பார்க்கலாம். சத்தியத்தின் மதிப்பீடு என்ன? அதாவது சிலர் நான் உண்மையாகத்தான் பேசுகிறேன் என்று பல முறை சொல்வதை நாம் கேட்கிறோம். நாம் எப்பொழுதும் சத்தியமாக இருந்தாலும் பேச்சில், செயலில் ஒருவேளை தெய்வீகத்தன்மை இல்லை என்றால் மற்றவர்களுக்கு நம்முடைய உண்மையாக தோன்றாதுன்றப்பா. அதுதான் சத்தியத்தன்மை. அதுக்கு அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். எதனால் நம்முடைய உண்மையாக தோன்றாது? மற்றவங்களுக்கு நாம் சொல்றது உண்மையாக தோன்றாது, பொய் சொல்றவங்களுக்கு தான் உண்மையாக தோன்றும் இல்லையா? அது எப்படின்னு கேட்கிறார். சத்தியத்தை நிரூபணம் செய்ய தேவையே இல்லைன்றார். இதுதான் இப்படிதான் அப்படின்னு நிரூபணம் செய்ய தேவையே இல்லை. ஒருவேளை பிடிவாதமாக நிரூபணம் செய்கிறார்கள் என்றால் அதில் தெய்வீகத்தன்மை தென்படாது. இது சாதாரண தன்மையாகும். அது தெய்வீகத்தன்மை கிடையாது, அது சாதாரண தன்மை அப்படின்றார். எது சாதாரண தன்மைனா இதுதான் சாதாரண தன்மை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். பாப் தாதா சத்தியத்தின் அடையாளமாக என்ன ஸ்லோகன் கூறுகிறார்? நமக்கு என்ன ஸ்லோகன் கொடுக்கிறாரப்பா? பாப்தாதா சத்தியத்திற்கான அடையாளமாக ஒரே ஒரு ஸ்லோகன் சொல்கிறார். அது என்னன்னா, யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்கள் சாகாரத்தில் கூட தென்படுவார்கள். சாகாரத்தில் இப்போ நடைமுறையில் கூட அவங்க தென்படுவாங்க. ஏன்னா உண்மையாக இருக்கக்கூடியதுனால. உண்மையானவர்கள் நடனமாடிக்கொண்டே சதா குஷியில் இருப்பார்கள் தான் என்பதாகும். அதுக்கு அடுத்த கேள்வி பார்க்கலாம். சத்தியத்தின் பொருள் என்னன்னு கேட்கிறார். சத்தியத்தின் பொருள் சத்தியத்தில் நிலைத்திருப்பது. அந்த சொன்ன சொல் தவறாம இருப்பதுதான். எண்ணம், சொல், செயலை செயல்படுத்த வேண்டும் அப்படின்றார். அடுத்து இன்னொரு கேள்வி பார்க்கலாம். சதா காலத்திற்கும் வெற்றியது. சில நேரங்களில் பொய் சொல்ல வேண்டியதால் பொய் என்று சொல்லாமல் புத்திசாலி தனமாக, அதாவது சாதுரியமாக பேசுவது என்பார்கள். அது அந்த இடத்துல போய் சொல்ற மாதிரி தெரியாத மாதிரி பேசுவாங்க. ஆனால் பிரம்ம பாபாவை பாருங்கள். சாகார ரூபத்தில் பிராமண குழந்தைகளுடன் இருக்கும்போது கூட மாணவராகவும் இருந்தார். அதே போல எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் தூய்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நேரடியாக சொல்லாமல் தூய்மையாக இருந்து செய்து காட்டினார். நல்லது என்று மெதுவாக தெரிவித்தார். அடுத்து இன்னொரு கேள்வி பார்க்கலாம். சில நேரங்களில் பொய் சொல்லாமல் எப்படி தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது தாரணை செய்வதில் பொறுமை சக்தி அவசியமாக இருக்கிறது. நம்ம அப்பா சொல்கின்ற அந்த ஞானத்தை தாரணை செய்யும்போது பொறுமையாக தான் செய்ய முடியும். சகித்து கொண்டு தலை வணங்கி தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. எவ்வளவு வீட்டில் எதிர்ப்போ மற்றவர்கிட்ட எதிர்ப்பு வந்தாலும் எல்லாத்தையுமே
சகித்துக்கொண்டு அந்த தோல்வியை கூட ஏற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. ஆனால் அது தோல்வி கிடையாதுன்றார். அந்த நேரத்திற்காக தோல்வியாக தோன்றினாலும் அதுவே சதா காலத்திற்கும் வெற்றியாக நிறைவேறும் அப்படின்றார். அடுத்து இன்னொரு கேள்வி பார்க்கலாம். சில நேரங்களில் பொய் சொல்லாமல் எப்படி தூய்மையாக இருக்க வேண்டும்? பிரம்ம பாபா என்ன வழியை சொன்னார்? அந்த சதா காலத்திற்கு எப்படி இருக்கணும்னு சொல்றார். யார் முன்னேறி கொண்டே இருப்பார்கள்? அவர் சொல்கின்ற வழியின் மூலம் போகின்றவர் யார் முன்னேறுவார்கள்? யார் உண்மையாக நடந்து கொள்வார்களோ அவர்கள்தான் முன்னேறி கொண்டே இருப்பார்கள். ஓம் சாந்தி.